இல்லடா பால் வர பால் ரப்பர் guys. Welcome to our new video. What's up, guys? Welcome to our brand new video. We're gonna do what are we gonna do today? A vlog. Vlog. You want to see me hiking into the mountain? Into the mountain. Himalaya. Himalaya. Okay, so what you gonna see is what? நீ பேசாத சொல்லுங்க. வா சரி. ரிலாக்ஸ். நீ சொல்லு நாங்க போய் சாப்பிட போறோம் சொல்லு. What we're gonna do today is we're gonna hike this mountain and we're gonna eat there and we're gonna do random shit. Let's see if we can spot any monkeys aside from him. Okay guys, if you haven't subscribe to the channel. Bell button. Okay, bye bye. Wait. A few minutes later. Why? Why you happen in this mountain, you know, right? If I win the done. Yo, mountain view. Hello, okay, sedana. Dey காப்பாத்துடா டேய். போடா. போயிரியா நீல? இங்கே உடைச்சு விட்டானே. டேய். Bye everyone. Bye. வாடா சாரா. அங்க கால் வை. பாய் ஏத்து. பாரு சர்வீஸா இருக்கறடா. சர்வீஸா முட்டி ஓடிடுச்சுடா. வாடா சாரா வா. வாடே. போய் முட்டி கழுவிடுறடி. வாடா. Yes. Hey, look at my ass. சரி உழுவா ஜோக்கா இருக்கும். இத தயவு செஞ்சு பீப் பண்ணிருங்கடா. சரி விழுந்துரு. டேய். போலாடி குடுறடா உண்டலே விட்டுடா. ஏய் யாரச்சு கை குடு. டேய் என்னே கூத்துறடா நீ. வாமிடு சீக்கிரம். நான் ஒரு அனௌன்ஸ் பண்ணுங்க. என்னது? ஓகே. எல்லாம் எஸ்பிஎம் முடிச்சிட்டு வந்தீங்க? கேக்குறேன் எல்லாம் எஸ்பிஎம் முடிச்சிட்டு வந்தீங்க? நானும் முடிக்கல. நான் தான் அருள் இல்லாம இங்க ஏறுறேன். அங்கதான் பாதை இருக்கு. நான் கேட்டேன் பாதை இருக்குன்னு. அவன் கேட்டான்டா மதி. நான் சொல்லாத எல்லாம் ஏறிடுவானே. சரி ஏறுவானே. ஆமா இந்த வெங்காய பேச்சு ஒன்றும் குறைச்சல இல்ல. உன் prank with X பண்ணலான்னு இருக்கியா? உன் X prank பண்ணலான்னு இருக்கியா? ஆக்சுவலி எக்ஸ் என்ன லவ் பண்ணது ஒரு prank தான். So, நீங்களும் மாற லெஸ்ட்ல மாறன கைதான் தோ. சம்ம. பிளாங்கா. திருப்பி அதான் சொல்றேன். பாதை இருக்கு. ஏய் பரவாயில்லை நாங்க ஏர்பேன் செய்து தந்தறா கொடுவோம். யாரெல்லாம் முடியலையோ பாதையில வாங்க. Okay, what you guys are watching, this is the place which mineral water is made. So, very good. National Geographic. With Sharwin. Okay, guys. Okay. 20 minutes later. Okay guys, we are in the top. Yeah, we are in the top. Top. On the net. நான் எடுக்கலாம்னு வந்தேன். 3 இருக்கு. நீ எடுத்துக்கோ.
அது என்ன மைனீஸா குடுங்க ஷேர் பண்ணி அந்த மைனீஸ் ஆனா சொல்ல சண்டை வருது எதுக்கு சேனல் வந்தனா எதுக்கு சேனல்னா because of Elizabeth எல்லாத்தையும் வந்து என்டர்டெயின் பண்ணுவோம் ஏன்னா வந்து ஏன் சேனலுக்கு வந்த மெயின் ரீசனே வந்துட்டு நார்மலாக வந்துட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்தா நாங்கள் பாட்டு சிரிச்சுக்கிட்டு அது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஸோ அது ஸ்க்ரீனில் காட்டணும் அந்த ஒரு எண்ணம் நீ தான்டா கால் பண்ணிக்கிட்டே கேட்டேன் நான் சேர்ந்தது வந்து அவனை இன்வைட் பண்ணேன் ஆனா நான் லேட்டா போனேன் நோ ஃபர்ஸ்ட் ஈஸி இது வந்து ஜோய் சொல்லுங்க என்ன ஆரம்பிக்கிற மினிமம் பிளானிங்ல இருந்தோம் ஓ இவரா எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன் வந்துட்டாரா சாரு இல்ல நீ இது வந்து மார்ச்ல இருந்தே நானும் சரியா பேசிட்டு இருக்கோம் இல்ல நான் ஜாயின்லாம் ஒண்ணும் பண்ணல அப்புறம் அவன் திறந்தான் நான் அப்படியே கூப்பிட்டான் ஜாயின் பண்ணேன் அவ்வளவுதான் சேம் ஆன்சர் இவனை கூப்பிட்டான் கேமரா அப்படி திரும்பி சொல்லு now why I joined want to know since 1 month holiday for me polytechnic so I joined high school oh polytechnic student அப்ப இது ஹாலிடே முடிஞ்சிருந்தா பேர் வா பலே கம்பு நோ ஆன்சர் ஃபார் ரெடி டேய் ஓகே சண்டை போடுங்க ஓகே நல்லா முடிச்சு புரியும் 1 hour later வந்துட்டு காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து எங்களை தனி விட்டுட்டு போயிட்டான் இந்த எங்க போய் தெரியல எல்லாம் ஓட்டுறாங்க தனியா இருக்கு பயமா இருக்கு அதான் ஹெல்ப் பண்ணுங்க ஹெலிகாப்டர் மேல என்ன அனுப்புங்க பயமா இருக்கு